ஒரே சத்தம் ஐயோ என்னடா சத்தம் சொல்லிட்டு நானே பத்திரிச்சு இந்த இது ஓடி போய் பார்த்தா 2 முட்டை இருக்குது. அந்த முட்டை பக்கத்து கலராக இருக்குது. அதை பார்த்து ஆங்கிரி பேர்ட் மூஞ்சி மாறிக்குது. என்னடா இதெல்லாம் பொம்மை பார்த்து தானே பார்த்தேன். இதே அப்புறம் நிஜ வழியில் வந்து நான் யோசிக்கும் போது இந்த முட்டையை வச்சு எதுவும் பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டு யோசிக்கும் போது என் தம்பி சொன்னா நம்ம எவ்வளோ முட்டையில் ஆம்லேட் போட்டுறேன், இதுல ஒரு ஆம்லேட் போட்டுதாங்கண்ணா அப்படின்றான். சரி நான் ஊசி எதுடா கெடுறோம்னு சொல்லிட்டு அந்த முட்டையை பார்த்தீங்கன்னா மண்டையில வச்சு அந்த ஆம்லேட்டை போட்டு என்னடா ஒரு கலருமே இல்லைன்னு சொல்லிட்டு பார்த்தா சாதா முட்டை மத்தாங்குது. சரி வா இதுலேயே ஒரு ஆம்லேட் போலாமே சொல்லிட்டு உப்பு மிளகா வெங்காயம் எல்லாத்தையும் போட்டு நல்லா கலக்காச்சு. இதே அப்புறம் வேக வைக்கணும்னு சொல்லும் போது தான் நம்ம தம்பி பார்த்தீங்கன்னா நம்ம வழக்கமாக போகிற மந்திரத்தை போடுறான்டா. சரி அடிக்கிற வெயிலுக்கு அந்த மந்திரமும் கரெக்டாக ஒர்க் ஆகுமேன்னு சொல்லிட்டு 1 2 3 சொல்லிட்டு ஒரு திரும்ப பாருங்க. பார்த்தீங்கன்னா ஐயோ செம்ம கொதிப்பு. 1 2 3 பார்த்தீங்கன்னா நம்ம முட்டை ரெடி ஆகிடுச்சு. அங்கே பாருங்களேன் வேற மாதிரி ரெடி ஆகிடுச்சு. இதை சாப்பிட்டு டேஸ்ட் பண்ணி போமே சொல்லிட்டு அங்கே பார்த்தீங்கன்னா இந்த முட்டை பார்த்தீங்கன்னா எப்படி ஆயிடுச்சு பாருங்க. ஆம்லேட் பயங்கரமாக இருக்குது பார்க்கறதுக்கு. நீங்களும் அது மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க மறக்காமல் வீட்டில். லைட்டாக கொஞ்சம் பீட்சா மாதிரி எடுத்து டேஸ்ட் பண்ணும். அப்பா செம்ம சூடாக இருக்குது. இந்த வீடியோ மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோ போகும். பாய்.